ஐ டோன்ட் கேர்ரா. நான் அந்த ட்ரிக் வச்சு எவ்வளவு பணம், நான் 1 பில்லியன் கூட போலாம்டா அந்த ட்ரிக் வச்சு. 10 செகண்ட்ஸ்ல 20 பில்லியன் மில்லியன் போறேன்னா அவன் இப்பவே வரான். அதுதான் சொன்னேன் நான். நீ இந்த மாதிரி செத்துருவ. நான் அவங்க பெட் எடுக்க போறேன். பெட் எடுத்துட்டேன். நம்ம பெட்டும் போச்சு. நீ பாட்டு செத்துறாத கொண்டு செத்துட்டேன். என்ன பெட்டுக்கு தள்ளி விட்டான். நான் சாய்ஸ் பெட் எடுத்துட்டேன்டா. எடுத்தது எனக்கு பிளாக்ஸ்ல உயிரோட விடலடா. அவனை பெட்டுக்கு தள்ளி விட்டானா. சோ எனக்கு சாய்ஸ் இல்லைன்னு சொல்லி பெட் எடுத்தேன். இங்கதான் இனிமேல் நீ இந்த ரஷ் பண்ணாத. கெஞ்சற ரஷ் பண்ணா நீ செத்துருவேன்னு சொல்லு. அவ்வளவுதான் சொல்லுவேன். அப்படியே கீழே விழுந்துருவான். ரஷ் காடாமா. நான் ப்ராட் வாங்குறேன். நான் லீவ் பண்றேன். சரி வாடா. நீ அவங்கள சண்டை கட்டு. நான் போயிடுறேன். சண்டை கட்டு. என்னையே போய் கொள்ற. நான் வரமாட்டேன்டா. சாரா செத்துரு. பின்னாடி வழியா போய் அவங்களை டிஸ்ட்ராக்ட் பண்றேன். நம்ம 2 பேரும் அட்டடையும் டிஸ்ட்ராக்ட் பண்ணலாம். அடுத்தது போக்கில வந்துடாத. ஷிஃப்ட் புரிஞ்சு பண்ணு. போற நீ ட்ரூத்த சொல்லு. அந்த ஒரு பெரிய வால் கட்டின பத்தியா செம்மையா இருந்தது. நான் பண்ணது அவன் சைட்டம் ஹெட்ஷாட் பண்ண ட்ரை பண்ண. எனக்கு 7 கோல்டா. ஏன்டா டிடி ஜம்ப் பண்ற அந்த பெட் இல்லாத டீமுக்கு? ஒரு ட்ரிக் பண்ணா. நீ வந்து அப்படியே அவங்க காம்பேட் பண்ணணும். நான் அப்படியே போய் நான் 7 கோல்டு எதுவும் ஷார்ப்னஸ் வாங்கிட்டு ப்ராட்டு வாங்கிடுறேன். ப்ராட்டு காசுல ஒரே ஒரு கோல்டு வேணும். டைமண்ட். ரெட் பேஸ் வாங்கடா. நீ என்ன ரிசோர்ஸ் பேக் யூஸ் பண்ற? காமெண்ட் பை. நீ வீடியோ பண்ணாம காமெண்ட் யூஸ் பண்ணாத. ஓகேயா? உள்ள போகாத. இந்த மாதிரி போகாத. உள்ள போகாத. கால்பால் வச்சிருக்காண்டா கையில. வாசிடுவான். அவன் மாற்றாவன். எனக்கு பிளைண்ட்னஸா இருக்கு. அதுவுமே தரல. எனக்கு கிடைச்சது. ஷிஃப்ட் பிரிட்ஜ் பண்ணு. நான் ஷிஃப்ட் பிரிட்ஜ் அந்த
போய் ப்ராட் போடா. நான் பின்னாடி வராங்களான்னு யாரா சொல்றேன். ஏன் டிடி ஜம்ப் பண்ற? ஏய் டபுள் ட்ரிபிள் டிடி ஜம்ப் நான் பண்ணுவேன். ஏ ஆப்பா தான் இது லாஸ்ட். ஏ ஆப்பா சோலோடா. அது பெட் கூட இல்ல. ஏ அவனே இன்னொரு டேரன் போகாதடி செத்துருவ. நம்ம இங்கே இருக்கலாம். டிப் பண்ணலாம். ஏய் சொல்லாத எங்கட ஃபயர் பால் இருக்கு. ஃபயர் பால் இருக்கு. நான் சடனா அவங்கள போட்டுறேன். ஈஸி. டேமேஜ் பண்ணிச்சுடா. ஆனா அடுத்த டைம் வர 2 seconds வெயிட் பண்ண சொல்லிட்டு 3 seconds எப்படா